ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே ஒரு சூப்பரான யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் எப்படி வீடியோ போடணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் எப்படி என்னோடய சேனலுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறேன், அதை எப்படி எடிட்டிங் பண்ணுறேன், அதை எப்படி அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிற A to Z வீடியோ இதில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் யூடியூப் பிளாட்ஃபார்முக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லியிருக்க ஏதோ ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கிங் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆண்ட்ராய்டு மொபைல் தேவைப்படும். உங்கள்கிட்ட இருக்க ஆண்ட்ராய்டு மொபைல் எடுத்துகிட்டு இந்த ஒரு டவல் வந்து தண்ணியில் முக்கிட்டு நல்லா புழிஞ்சிட்டு கேமரா ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஈர டவலில் நல்லா தொடச்சிட்டு நம்ம கேமரா வந்து வீடியோக்கு ஷூட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம வீடியோ வந்து நல்லா கிளியராக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் எப்போயெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போயெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி தொடச்சிட்டு நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா வந்து சேக்காகாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ட்ரைபேட் வேணும். இப்போ எல்லாம் நம்மளுக்கு ஆன்லைனில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 200 ரூபாயிலேருந்து ட்ரைபேட் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு நல்ல ட்ரைபேட் வாங்கிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்தே நம்ம வீடியோ வந்து நல்லா குவாலிட்டியாக நல்லா ஆடாமல் சேக்காகாமல் கொடுத்தோம்னா நம்ம வியூவர்ஸ் வந்து நல்லா ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ தான் நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 300 ரூபாய்க்குள்ளேயே ட்ரைபேட் வாங்குறது ரொம்பவே நல்லது. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்குன்னு 800 900 ரூபா அந்த மாதிரிலாம் நம்ம ப்ரைஸ் கொடுத்து வாங்க வேண்டாம். அதுலேருந்து நம்மளுக்கு அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ட்ரைபேட்லாம் வாங்கிக்கலாம். யூடியூப் பிகினர்ஸ்க்கு வந்து இந்த ட்ரைபேட் ரொம்பவே போதுமானதாக இருக்கும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். இந்த ட்ரைபேடில் ஒன்று தான் பண்ண முடியாது, கேமரா ஃபிக்ஸ் பண்ண முடியாது. மொபைல் வந்து நம்ம எந்த மொபைலாக இருந்தாலும் சூப்பராக நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரைபேடில் மொபைல் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை இந்த ட்ரைபேடை விட எனக்கு நல்ல ட்ரைபேட் சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா இந்த ட்ரைபேட் வாங்கிக்கிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700லேருந்து 800 சம்திங் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ட்ரைபேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மொபைல் கீழே விழுந்துடும் அப்படிங்கிற பயமே இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஹைட் லெவல் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதுக்கு தக்கன எடுத்து நம்ம ஷூட் பண்ணிக்கலாம் அட்ஜஸ்ட் பண்ணி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைபேடில் சூப்பரான ஒன்று கொடுத்துருக்காங்க. மணல் இல்லாட்டி அரிசி இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு பேக்கில் போட்டு இதில் நம்ம நல்லா தொங்க விட்டுட்டோம்னா நம்மளுக்கு மொபைல் கீழே விழுந்துடும் அப்படிங்கிற பயமே இருக்காது. ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி ஸ்ட்ராங் நல்லாயிருக்கும். மொபைல் ட்ரைபேட் இது ரெண்டுக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமானது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா லைட்டிங். நம்ம வீடியோ ஷூட் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா நீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும். இந்த ட்ரைபேடில் நம்ம எடுத்துருக்க மொபைல் வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மொபைல் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் அந்த ட்ரைபேடோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் கேமராவோட குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ எல்லாம் ப்ளே ஸ்டோரில் நிறையா 4K கேமரா ஆப் நிறையா வந்துருச்சு. அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் இந்த மொபைலோட கேமராவுக்கும் இந்த ஆப்பில் நான் யூஸ் பண்ணுற கேமராவுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் சூப்பராக இருக்கும். நம்ம எந்த இடத்துல மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி ஷூட் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அங்கே வந்து நம்மளுக்கு நல்லா கிளியராக இருக்கும். நம்ம வீடியோ ஷூட் பண்ண போகிற இடத்த வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அதை கேமரா லாக் போட்டு விட்ருங்க. இது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் இப்போ நீங்கள் என்ன ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறீங்களோ அது எல்லாமே எடுத்து முன்னாடி வச்சுருங்க. நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டிஷ்ஷும் செஞ்சு காமிக்க போகிறதில்ல, ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த மாதிரி வீடியோ ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. வீடியோ ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லுமே அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சிடக்கூடாது. கட் பண்ணி டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வச்சு நம்மளுக்கு சூப்பராக நல்லா நீட்டாக எடுக்கணும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா நடுவில் ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோ வந்து நம்மளுக்கு நல்லா கிளியராக இருக்கும். வீடியோ வந்து நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரியும் போது இந்த கேமரா லாக் போட்டு விட்ருங்க. அந்த இது வந்து அப்படியே இருக்கும். கேமராவோட ஆங்கிள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி வச்சு எடுக்கலாம். அப்போ தான் வீடியோ பார்க்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து ஃபுல் சார்ஜ் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்ம மொபைல் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் கிட்ட வச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நெட்டை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக மொபைல் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுட்டு நீங்கள் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கேஸ் ஸ்டவ்வில் எந்த அடுப்பு சைடு வந்து உங்களுக்கு கேமரா வச்சு ஷூட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த சைடு வச்சு யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட மொபைல் பார்த்திங்கன்னா அடுப்பு கிட்ட வந்து ஷூட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டு அதை வந்து நம்ம வீடியோ வந்து நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி ஷூட் பண்ணணும். பாருங்கள் என்னோடய மொபைலுக்கும் கேஸ் ஸ்டவ்வுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு. மொபைல் வந்து ஸ்ட்ரைட்டாக ஓவர் ஹெட் மாதிரி நீங்கள் ஷூட் பண்ணிங்கன்னா அதில் இருக்க ஆயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் கேமராவில் தெரிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸ்டவ் கிட்டேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வச்சு நல்லா சூப்பராக நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணிக்கோங்க. குக்கிங் வீடியோ ஷூட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக தம்ப்லைனுக்கு ஃபோட்டோ எடுப்போம். நம்மளோட தம்ப்லைனோட ஃபோட்டோவை வச்சு தான் அந்த வீடியோவை பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வியூவர்ஸ் முடிவு பண்ணுவாங்க. ஸோ நம்ம அவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோலாம் நல்லா சூப்பராக எடுத்துகிட்டு தம்ப்லைன் ஃபோட்டோ நல்லா இல்லாட்டி அந்த வீடியோவுக்கு வியூஸே போகாது.
தம்ப்லைனுக்கு ஒரு 4-5 ஃபோட்டோ நல்லா டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வச்சு சூப்பராக எடுத்துருங்க. அதில் உங்களுக்கு எது நல்லா பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தம்ப்லைனுக்கு எடுக்கிற ஃபோட்டோ ரொம்ப லாங்கில் வச்சு எடுக்காமல் பக்கத்தில் வச்சு நல்லா கிளியராக டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக எடுங்க. இந்த மாதிரி மொபைலை பக்கத்தில் வச்சு ஃப்ளாஷ் ஆன் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சன்லைட் படுற இடமா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வச்சு எடுத்திங்கன்னா ஃபோட்டோ ரொம்பவே சூப்பராக கிளியராக கிடைக்கும். ஒவ்வொருத்தவங்க வந்து அந்த ஃபுட்டை வந்து சமைச்சு முடிச்சுட்டு அந்த டிஷ்ஷோட ஃபோட்டோவை வந்து முன்னாடி வைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யூனிக்காக ஃபோட்டோ எடுத்து அதை வந்து தம்ப்லைனில் அப்லோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த டிஷ்ஷோட ஃபோட்டோ வைக்காமல் எதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஃபோட்டோவை வந்து தம்ப்லைனில் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மொச்சப்பயித்து குழம்பு வீடியோ வந்து ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டோம். இந்த வீடியோட டைட்டிலில் பார்த்தீங்கன்னா மொச்சப்பயித்து குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்ப்லைன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மொச்சப்பயித்து குழம்போட ஃபோட்டோவை வந்து நம்ம தெளிவாக வச்சிட்டோம்னா மேக்ஸிமம் 90% பேர் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு மொச்சப்பயித்து குழம்பு எப்படி வைக்கணும் அப்படின்னு தெரியும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் வந்து கிளிக் பண்ணி உள்ளே வர மாட்டாங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ரெசிபி தானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அப்படியே மேலே போயிடுவாங்க. ஸோ அதே இது டைட்டிலில் பார்த்தீங்கன்னா மொச்சப்பயிரில் தக்காளி சேர்த்து இந்த மாதிரி ஒரு புதுவித டிஷ்ஷா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைட்டில் கொடுத்தீங்கன்னா நம்மளோட தம்ப்லைன் ஃபோட்டோவையும் டைட்டிலையும் வாசித்து பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் வந்து கிளிக் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வியூஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போகும். இப்போ வீடியோ ஷூட் பண்ணி எல்லாமே பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மைக் தேவைப்படும். நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பேசி பழகுறீங்களா, இந்த மைக்கே உங்களுக்கு போதுமானது. இல்லை இதை விட நல்ல பெஸ்ட் மைக் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த மைக் யூஸ் பண்ணிக்கலாம். வாய்ஸ் நம்ம மெதுவாக பேசினாவே நம்மளுக்கு சவுண்ட் நல்லா சூப்பராக கேட்கும். நான் இப்போ வரைக்கும் என்னோடய சேனலுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மைக் பார்த்தீங்கன்னா இதான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நம்ம லவுடாக பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம நார்மலாக பேசினாவே சவுண்ட் எஃபெக்டில் நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. என்னோட சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மைக்கில் தான் நான் இப்போ ரீசெண்டாக பேசி போட்டுட்ருக்கேன். வாய்ஸ் எப்படி இருக்குது, கிளியராக இருக்கா அப்படின்ட்டு நீங்களே செக் பண்ணிக்கலாம். இந்த மைக்கில் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப லவுடாக பேச தேவையில்லை. சும்மா ஜஸ்ட் நார்மலாக பேசினாவே போதும். நம்மளுக்கு சவுண்ட் எஃபெக்டில் சூப்பராக இருக்குது. ஸோ குக்கிங் சேனலுக்குலாம் இந்த மைக்கே போதுமானது. இது பார்த்திங்கன்னா வால்யூம் நம்ம ஹை பண்ணி லோ பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த மைக் தான் வாங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அந்த வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு எடிட்டிங் பார்த்திங்கன்னா கைன் மாஸ்டரில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வரைக்கும். நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான வீடியோ எடிட்டிங் ஆப்னு பார்த்திங்கன்னா இந்த கைன் மாஸ்டர் ஆப் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா 16:9 அது கொடுத்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நம்ம என்னென்னலாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோமோ அதை நம்ம தேவையானது செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஓகே கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான வீடியோவை வந்து அந்த ஃபைல்லேருந்து நல்லா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் நிற்கும். அப்படியே அந்த வீடியோ வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டுக்கு போயிடும். இந்த மாதிரி ஃபஸ்ட் கிளிப்ஸை தொட்டிங்கன்னா அப்படி எல்லோ கலரில் வரும். நம்ம கூட்டவோ குறைக்கவோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஸ்பீட் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த ப்ளே சிம்பிளை கிளிக் பண்ணி நீங்கள் கட் பண்ணது அட்ஜஸ்ட் பண்ணது இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த வீடியோவில் இருக்க சவுண்டை வந்து நம்ம மியூட் பண்ணணும் அப்படின்னா அந்த சவுண்ட் சிம்பிளை கிளிக் பண்ணி நல்லா மியூட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி சவுண்டை பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லா மியூட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடிட்டிங் பண்ண ஆரம்பிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெட்டர்ஸ் எதுவும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த லேயர் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு என்ன லெட்டர் வேணுமோ என்ன வேர்ட் வேணுமோ நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ, பெருசாக வேணுமோ, சின்னதாக வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபாண்ட் வேணுமோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவுட்லைன் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அவுட்லைன் இதெல்லாம் கொடுத்தா தான் அந்த லெட்டர் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா போல்டாக தெரியும், நல்லா அழகாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேர்டு வந்து என்ன கலர் வேணுமோ அதை நல்லா சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம். இல்லை நான் டைப்பிங்லேயே இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்கள் டைப் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். உங்களுடைய வீடியோ வந்து உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் எப்படி டெடிகேட் பண்ண அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் எடிட்டிங் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களோட வீடியோ வந்து ப்ளே ஆகும்போது உங்கள் சேனலோட நேம் பார்த்திங்கன்னா நடுவில் சைடில் அப்படி தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொடுத்து செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மைல்டாக ஒரு மியூசிக் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும், வீடியோ பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும். ஆட் பண்ணியிருக்க மியூசிக்கோட வால்யூம் பார்த்திங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உங்கள் வீடியோட இது பொறுத்து. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக வீடியோ வந்து நம்ம எடிட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இனி வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். வீடியோ வந்து சேவ் பண்ணும்போது ஹெச்டியா ஃபுல் ஹெச்டியா அப்படின்னு கேட்கும். அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சேவ் பண்ணிக்கோங்க.
என்னோட வீடியோவில் வந்து கைன் மாஸ்டர் லோகோ வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அந்த லோகோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து நம்ம ஃபைலில் வந்து சேவ் ஆனதுக்கப்புறம் நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். யூடியூப் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஏதோ ஒரு சின்ன சின்ன டிப் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.